ஃபேக்ட் அபவுட் ஹியூமன் பிரெயின். அதுலேயும் நம்பர் ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாப் 5 75% நம்ம மூளையில் வெறும் வாட்டர் தான் இருக்கான். டாப் 4 நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனில் இருந்து 20% நம்ம பிரெயினுக்கே போயிருமா. டாப் 3 சராசரி மூளையோட எடை 1300 கிராமில் இருந்து 1400 கிராம் தான் இருக்குமா. இதுவே பிறந்த குழந்தைக்கு 350லேருந்து 450 கிராம் தான் இருக்குமா. டாப் 2 நம்ம மூளையில் நம்மளால் 12லேருந்து 15 வாட்ஸ் கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா. இது எதுக்கு போதுமானதுன்னா ஒரு லோ வோல்டேஜ் பல்பை எரிய வைக்க போதுமானது. நம்பர் 1 2.5 மில்லியன் ஜிகாபைட்ஸ் ஸ்டோரேஜ் நம்மளால் நம்ம பிரெயினில் பண்ண முடியுமா. இதை யார் கண்டுபிடிச்சானா பைலி ராபர்ட் சைக்காலஜி ப்ரொஃபஸர் தான் ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டு பார்ட் 2 வேணா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.